ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய மிஸ் பேசி தமிழ் கிச்சனில் காய்ச்சல், சளி, இருமல், ஜலதோஷம், மூக்கடைப்பு, தொண்டை கரகரப்பு, நெஞ்சுச்சளி, வறட்டு இருமல் இது எல்லாமே சரியாக்கக்கூடிய ஒரு அருமையான ரெமெடி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த கற்பூரவள்ளி இலைகள் பறிச்சுக்கலாங்க. இது ஓமவல்லி, கற்பூரவள்ளி அப்படின்னு சொல்லிட்டுவாங்க. இது ரொம்பவே அற்புதமான சக்தி வாய்ந்தது. சளிக்கு ஒரு அருமையான மருந்து இது. நம்மளுக்கு எத்தனை இலைகள் தேவையோ பறிச்சுக்கலாம். இது எப்பவுமே நம்ம வீட்டில் ஒரு தொட்டியில் வச்சோன்னா அழகாக செழித்து வளர்ந்து வருங்க. நம்மளுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம பறிச்சுக்கலாம். இப்போ இந்த கண்ணாடி கிளாஸ் ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நான் 2 கற்பூரவள்ளி இலைகள் இதில் போடுறேங்க. இப்போ மிளகு ஒரு 7-8 மிளகு அளவுக்கு நம்ம எடுத்துகிட்டு தட்டிட்டு இந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன துண்டு இஞ்சி, இது தோல் சீவிட்டு நம்ம தட்டிட்டு சேர்த்துக்க போகிறோங்க. இது மாதிரி 1-2 தட்டிட்டு இந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நெல்லிக்காய் அதை நம்ம சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்க போகிறோங்க. நம்ம உடம்புல அற்புதமான நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கி ஒரு கவசம் போல் பாதுகாக்கக்கூடியதுங்க இந்த ரெமெடி. இது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ எலுமிச்சம்பழம் இருக்கு பாருங்கள், எலுமிச்சம்பழத்தை நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த எலுமிச்சம்பழம் தோலோடே போட்டுருணுங்க. அந்த எலுமிச்சம்பழத்தோட தோலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அற்புதமான நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடிய அற்புதமான ஆற்றல் இருக்குது இந்த எலுமிச்சம்பழத்துலேயும் சரி, எலுமிச்சம்பழ தோல்லையும் சரி. ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். நம்ம ஒரு கண்ணாடி கிளாஸில் நம்ம தண்ணீர் ஊற்றினோம் இல்லையா, அதில் ஒரு பாதி அளவு வர அளவுக்கு நல்லா சுண்டி வந்துடுவோங்க இந்த தண்ணி. பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு. இது எப்போல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னால், நம்மளுக்கு அதிக சளி இருந்துச்சு அப்படி சொன்னால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வாரம் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இருந்த இடம் தெரியாமல் சளி ஓடியே போயிருங்க. இந்த சளி, இருமல், தொண்டை கரகரப்பு எல்லாமே ஓடிடுங்க. ஜலதோஷம், மூக்கடைப்பு அனைத்துமே பார்த்தீங்கன்னு சொன்னால் உடனே சரியாயிடுங்க. ஒரு வாரத்துக்கு நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இது மாதிரி நீங்கள் தண்ணீர் கொதிக்க வச்சுட்டு குடிச்சிட்டு வந்தீங்க அப்படி சொன்னால் கட்டாயம் சரியாயிடும். இப்போ நம்ம வடிகட்டிக்கலாங்க. இந்த கற்பூரவள்ளி இலைகள் அப்புறம் இதில் போட்டிருக்க அனைத்து பொருட்களையுமே சாறு எல்லாமே அதில் இறங்கியிருக்கும். இப்போ பாருங்கள், அரை கிளாஸ் அளவுக்கு வந்துருச்சு பாருங்கள். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றினா அரை கிளாஸ் ஊற்றுற அளவுக்கு நம்மளுக்கு ஒரு அருமையான ரெமெடி கிடச்சிருச்சுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.